ஏன்டா அடிக்கிற? நீ தெந்த ஒயின் ஷாப்லடா தண்ணி அடிச்சா? ஏன் அடிக்கிற? ஒயின் ஷாப்ல தான் குடிச்சேன். அடிச்சிட்டு அவன்கிட்ட வளருங்க. ஃபிளாஷ்பேக். ஆமா மாப்பிள்ள, நேற்று ஒரு பெருசு தொக்கா மாடிக்கிட்டான். நான் வேற போதையில் வர இருந்தேனா, எல்லாத்தையும் உளறி தள்ளிட்டேன். ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தேன் அந்த பெருசுக்கிட்ட. என்னை பற்றி ஏதாவது பேசுனியா? உன்னை பற்றி பேச ஆரம்பிச்சோன்னதே மாப்பிள்ள ரொம்ப ஆர்வமாக கேட்டேன். நான் ஃபர்ஸ்ட்லேருந்து இது வரைக்கும் விடாமல் எல்லாத்தையும் உளறி தள்ளிட்டேன் மாப்பிள்ள. அந்த பெருசு யாருன்னு தெரியுமாடா? எங்கள் அப்பன்டா, எங்கள் அப்பே. யாரு? நம்ம லூஸ் பண்ணியாது? ஆமாண்டா, லூசு பண்ணியாதான். நேற்று நைட்டு வந்தியான். அடி வெளுத்து விட்டாண்டா. அப்புறம் என்னாச்சு? வீட்டை விட்டு விரட்டி விட்டாண்டா. நீ தான் எனக்கு சோறு போடணும், மரியாதை சொல்லிட்டேன். நேற்று நீ எந்த ஒயின் ஷாப்பில் குடிச்ச? எங்கள் அப்பா வந்து என்னை வெளுன்னு வெளுத்துட்டேன்.